வணக்கம் நண்பர்களே. வாழைப்பழ கரைசல், அதாவது பொட்டாஷ் சத்து இதில் உள்ளது. இங்கே பாருங்கள், நல்லா நொதிச்சு எல்லாமே சுத்தமாக இதாகிடுச்சு. இதை நம்ம செடிங்களுக்கு பயன்படுத்தும் போது செடியுடைய வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக, அதாவது துளிர் அதிகமாக விட்டுருக்கு, மொட்டுகளை வைக்குது. இந்த செடியை பாருங்கள், நல்லா துளிர் விட்டுருக்கு, மொட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது, பூவெல்லாம் நல்லா இருக்குது. இப்படி இந்த செடியோட வளர்ச்சியும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதிகமான மொட்டுக்களை நம்ம கொடுக்கும். பூக்களும் பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால இந்த மாதிரி